வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவம் மேல் சுவாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறல். இந்த மூச்சு திணறல் எந்த நேரத்துலையும் எப்போ வேணால் வரும். இதுக்கு ஒரு எளிய மருத்துவ குறிப்பு தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது. திருநீறு பச்சை இலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இதுலேருந்து தான் சப்ஜா விதைன்ட்டு வருதுங்க. இதை மிக அற்புதமான ஒரு மூலிகைங்க. இதுக்கு பல பட்ட பெயரும் உண்டு. இந்த திருநீறு பச்சை இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி கை தொட்டு நீங்கள் மோந்து பார்த்தாவே ப்ரெஷரெல்லாம் பஞ்சாக பறக்குங்க. ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர், மனசு தடுமாறி என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு, தூக்கம் வராது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் படுக்கையில் வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, பூவோட சேர்த்து. வாசனை அவ்வளோ வாசனை இருக்கும். இந்த வாசனைக்கு பார்த்தாவே ப்ரெஷர்லாம் சர்வசாதாரணமாக சமநிலை ஆகிடும். தூக்கம் வர்றது தெரியாது. அந்த அளவுக்கு இது நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மூலிகை. இது மட்டும் இல்லாமல் மார்பக வலி அப்படின்ட்டு, இந்த மார்பக வலி பெண்களுக்கும் வரும், ஆண்களுக்கும் வரும். இதுக்கு ஒரு எளிய சின்ன ஒரு விஷயந்தான் இது. ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சியில் போட்டு சார் பிழிஞ்சு எடுத்துங்க. அரைச்சி தண்ணி ஊற்ற வேண்டாம், வெறும் சார் மட்டும் பிழிஞ்சு துணியில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா வந்துடும். 10 மில்லி சார் எடுத்துங்க. இந்த மாதிரி தேன் ஒரிஜினலாக இருக்கணுங்க. தேன் எவ்வளோ நமக்கு அப்புட்டமாக இருக்கோ ஒரு 7 முறை சாப்பிட்டா போதும். காலைல ஒரே ஒரு வேளை சாப்பிட்டா போதும். இந்த மார்பக வலி கண்டிப்பாக கட்டுக்குள்ளே வந்துடும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வாயு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறு நிறைய ஏற்படும். இதெல்லாம் மிக எளிதில் சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகை பற்றி நிறைய இருக்குது விஷயம். அந்த அளவுக்கு இது மிக மிக மகத்துவமான ஒரு விசேஷமான மூலிகை. எந்த அளவுக்கு நன்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு இது நன்மை. இந்த செடி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா மிக அற்புதமான மனம் வீசும். நீங்கள் வீட்டுக்குள்ளவே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது மெயினாக பாருங்கள். இன்றைக்கி ப்ரெஷர்னு சொன்னாவே என்னென்னவோ பண்ணுவோம் நம்ம. இந்த ப்ரெஷர் தீர்றதுக்கு இந்த வாசனை ஒரு 5 நிமிஷம் செடி சும்மா தொட்டு நீங்கள் வாசனை தொட்டாவே போதும், வீடெல்லாம் மணக்குங்க. அந்த அளவுக்கு வாசனை இது. இதை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். அவ்வளோ நன்மை நமக்கு தரக்கூடிய ஒரு மூலிகை தான். இந்த மூலிகையை பற்றி விசேஷமான குணாதிசயமெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இந்த முறையை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பரிபூர்ணமாக குணம் காணுங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும்.